ஹலோ காய்ஸ், நீங்கள் நம்ம என்ன பார்க்கணும்னா சால்டரிங் வந்து எடுக்கலை. என்ன ப்ராப்ளம்னா வயர் வந்து கட் ஆயிடுச்சு. இப்போ நான் எதுக்குன்னு இந்த மாதிரி போட்டிருக்கேன், 2 டயோடு வச்சு ஒரு எல்இடி பல்ப் போட்டிருக்கேன்னா நார்மல் பல்ப் வரும் 230 வோல்ட் பல்ப்பு, ரெசிஸ்டன்ஸ் மட்டும் போட்டு ரெட் கலர் சூடாகும் அந்த பல்ப்பு. அந்த சூடை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியாதனால எல்இடி பல்ப் போடுறோம். எல்இடி பல்ப் போட்டால் ரொம்ப கூலிங்காகவே இருக்கும், கைக்கு யூஸ் பண்ண நல்லாயிருக்கும். எதுக்கு எல்இடி பல்ப் போடணும்னா ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காண்டி. ஐடென்டிஃபை பண்ணால் நம்ம சால்டரிங் வந்து சூடாகுதுன்னு கை வச்சு தொட்டு பார்க்க முடியாது, சில நேரத்தில் பாடி ஆகும். அதனால வந்து இதிலே பார்த்துலாம் சூடாகுதா இல்லையான்னு. இப்போ வந்து எல்இடி பல்ப் வந்து போட்டிருக்கேன், இதில் வந்து 100K போட்டிருக்கேன். 100K வந்து எப்படின்னா எல்இடியில் வந்து மைனஸ் கால் இருக்கும், மைனஸ் காலில் வந்து சால்டரிங் பண்ணியிருக்கேன், சால்டரிங் பண்ணி வச்சுருக்கேன். எப்படின்னா இருக்கும், மைனஸ் காலில் வந்து படுக்க வச்ச மாதிரி இருக்கும், ப்ளஸ் வந்து 1 மாதிரி இருக்கும். இப்போ வந்து ப்ளஸில் வந்து டயோடு வந்து சால்டரிங் பண்ணணும். அது எப்படின்னு இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. 100K இல்லாட்டி 56K யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டயோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெள்ளை கலர் வந்து அந்த சைடு நேராக இருக்கணும், திரும்ப வந்து இன்னொரு டயோட்லேயும் வெள்ளை கலர் அதே மாதிரி வச்சுருக்கணும். நடுவில் வந்து சால்டரிங் பண்ணிடுங்க. நடுவில் வந்து என்னென்ன பண்ணணும், வர 230 வோல்ட்டு பேஸை கொண்டு வந்து அதில் சால்டரிங் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏசி கார்டு எடுத்துங்க. ஏசி கார்டு எப்படி செக் பண்ணணும்னா 2 ஷார்ட் பண்ணிடுங்க. இப்போ வந்து கொஞ்சம் இது இல்லை, கம்மியில் கொஞ்சம் ஸ்லீவ் பண்ணிவிட்டு 2 ஒன்றா முறுக்கிட்டு மல்டிமீட்டரில் பஸ்ஸர் மோடில் போட்டு செக் பண்ணலாம். அப்போ இல்லாட்டி சீரீஸ் போட்டிருந்தா சீரீஸில் டெஸ்ட் பண்ணலாம், அப்போ இல்லாட்டி டெஸ்டர் வச்சு டெஸ்ட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், வச்சு பார்க்குறேன், ரீடிங் வருது. இப்போ வந்து வயர் நல்லா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து மல்டிமீட்டர் எடுத்தாச்சு. இப்போ வந்து இது வந்து ரப்பர் ஸ்லீவு, ஸ்டார்ட் ஆகிராம இருக்க ரப்பர் ஸ்லீவ் யூஸ் பண்ணுறேன். அப்போ இல்லாட்டி நீங்கள் நார்மல் ஸ்லீவ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து ப்ளம்மண்ட் வச்சுருக்கேன், இது வந்து இன்னொரு சால்டரிங் வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த வயரை வந்து இது பண்ணிக்குவோம், சால்டரிங் பண்ணிக்குவோம், ஏன்னா அப்போ தான் நல்லா க்ரிப்பாக பிடிக்கும். இப்போ பாருங்கள், வர 230 வோல்ட்டை நடுவில் டயோடு நடுவில் வந்து சால்டரிங் பண்ணிடுறேன். சால்டரிங் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், டயோடு எப்படி வெள்ளை கலர் வந்து அந்த சைடு போகிற மாதிரி இருக்குது, அதை அப்படியே மாற்றி வைங்க. மாற்றி ஸ்லீவ் போட்டுருங்க, அப்போ தான் ஷார்ட் ஆகாமல் இருக்கும், அதுக்காண்டி தான் ஸ்லீவ் போடுறது. இப்போ வந்து ப்ளம்மனில் வந்து சில ப்ளம்மன் வந்து பழைய மாடலில் 3 இது இருக்கும், 3 லீடு. அது எதுக்குன்னா 2 லீடில் தான் நீங்கள் வந்து வோல்டேஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒன்று வந்து சும்மா வச்சுருப்பாங்க, சும்மா இருக்க வந்து வெட்டிடலாம். நான் வெட்டிட்டே அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, கீழேருந்து 2 சின்ன கம்பி வந்து சுற்றி வச்சுருப்பாங்க, 2 இதில் மட்டும், அது மட்டும் தான் நமக்கு தேவை. இன்னொன்று வந்து சும்மா சுத்தாமல் இருக்கும், அது தேவையில்லை நமக்கு. இப்போ பாருங்கள், வெள்ளை கலர் வந்து மேலே வர மாதிரி சால்டரிங் பண்ணுங்கள். எந்த சைடில் வேணாலும் வச்சுக்கலாம் ப்ளம்மண்டில். பாருங்கள், உள்ள சால்டரிங் வச்சுட்டு கொஞ்சம் லேட் ஆகும், ஏன்னா ஒரு ஆளாக வீடியோ எடுக்கிறனால அது சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல மட்டும் ஸ்கிப் பண்ணி வேணால் பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்லீவ் போட்டாச்சு, ஒன்றில் பற்ற வச்சு. இப்போ இதில் வந்து எல்இடி பல்பு ப்ளஸ் அடிக்கணும். இப்போ நான் வந்து ப்ளஸ் அடிக்க போகிறேன் பாருங்கள். கொஞ்சம் அடிக்க முடியாது, ஏன்னா ஸ்லீவ் அதில் இருக்காது கரெக்டாக, ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். இது கொஞ்சம் பெரிய ஸ்லீவ் எடுத்துட்டு வெட்டிட்டு இப்போ வந்து சின்ன ஸ்லீவ் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. போட்டு பார்ப்போம், கரெக்டாக ஃபிட் ஆயிடுச்சு. இந்த இடத்துல நியூட்ரல் கொடுக்கக்கூடாது, நான் சும்மா உங்களுக்காண்டி வச்சு காமிக்கிறக்காண்டி செஞ்சு காமிக்கிறேன். இந்த இடத்துல அப்படி பண்ணாதீங்க, நான் சால்டரிங்கும் பண்ண மாட்டேன், சும்மா செஞ்சு காமிக்கிறக்காண்டி செஞ்சு காமிப்பேன். இப்போ பாருங்கள், நியூட்ரல் சால்டரிங் பண்ணிவிட்டு அந்த இடத்துல கொண்டு வர மாதிரி கொண்டு வருவேன். பாருங்கள், பற்ற வைக்க போகிறேன். இப்படி பற்ற வைக்கக்கூடாது, ஷார்ட் ஆயிரும், பீஸ் போயிடும், பார்த்துங்க. இந்த மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்ணவே கூடாது.
நான் சும்மா டெமோக்காண்டி உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். அந்த கருப்பு ஒயர் வந்து கீழே வரணும். இப்போ பாருங்கள் எல்இடி பல்ப் கரெக்டாக எடுத்துகிட்டு ஸ்லீவ் போட்டு பற்ற வைக்க முடியல என்னால். கொஞ்சம் மண்டையை காய விட்டுருச்சு எனக்கு. அப்புறம் ஸ்லீவை எடுத்துகிட்டு தான் சால்டிங் பண்ணேன் கடைசியாக. இப்போ பாருங்கள் சால்டிங் பண்ணுறேன், அந்த இடத்துல பண்ண முடியாது. ஏன்னா சொல்லலாம், நீங்கள் சால்டிங் பண்ணாமல் அந்த உள்ள கம்பியை மட்டும் உள்ளே விட்டு மெல்ட் பண்ணிங்கன்னா ஒட்டிக்கும். ஆனால் அது சில சமயத்தில் பிடிங்கிட்டு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் சால்டிங் பண்ணுறது தான் பெட்டர். நானும் எவ்வளோ ட்ரையல் பண்ணேன், முடியலை என்னால். இவரை பிடிங்கிட்டு வந்துருப்பேன் கையோட. பாருங்க பிடிங்கிட்டு வந்துருச்சு. அப்புறம் தேவையில்லைன்ட்டு சும்மா பற்ற வச்சுட்டேன் நானே. பிடிங்கிட்டு வருது. ரொம்ப பழசாயிருச்சு, அதில் தூள் பிடிச்ச மாதிரி இருந்துச்சு எல்இடி பல்ப் லீடில். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு பற்ற வைக்கவே. சால்டிங் போர்டு வழியாக அப்போ சால்டிங் பண்ணியாச்சு. அடுத்து வந்து கருப்பு ஒயரை வந்து ரெசிஸ்டன்ஸில் அடிக்கணும். ரெசிஸ்டன்ஸை ஸ்டார்ட் பண்ணி இந்த கீழே இன்னொரு ப்ளம்மனில் ஒரு கால் இருக்குல்ல, அதில் சேர்த்து சால்டிங் பண்ண வேண்டியதுதான். அதில் இந்த இது எடுத்துட்டேன் பழசை. வரதான் சால்டிங் பண்ணிட்டேன். கொஞ்சம் லேட்டாக சால்டிங் பண்ணிட்டேன். இப்போ வீடியோ லென்த் ஆயிடுச்சு பெருசாக. சால்டிங் பண்ணிட்டேன். இப்போ 2 பேர் வந்து உள்ளே போயிடுச்சு. வேற செக் பண்ணி பார்ப்போம் லைட் எரியான்னு. சுவிட்ச் போல கனெக்ட் பண்ணுறேன். இந்த லைட் வந்து ப்ளூ கலரு, இந்த பாருங்க எரியுது லைட்டு. ப்ளூ கலர் போட்டுக்கணும், உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ போட்டுக்கலாம். வெள்ளை, கருப்பு, இது வெள்ளை, பச்சை, மஞ்சள், ப்ளூ, க்ரீனு, பிளாக்கை தவிர எந்த கலர் வேணால் போடலாம். பிளாக் கலர் கிடைக்காது எங்கேயுமே. இந்த லைட் எல்இடி போட்டனால சூடே ஆகாது. மற்ற இது ஒரு குண்டு பல்ப் மாதிரி வரும் அயன் பாக்ஸில், அந்த பல்ப் போட்டா சூடாகும். இந்த எல்இடி பல்ப் போட்டால் சூடே ஆகாது. வீடியோ பிடிச்சிருந்தா கடைசியாக லைக் பண்ணி போட்டு விட்டு போங்க. பாருங்க க்ரீம் எடுத்து அதில் வைக்கிறேன். சூடு ஆயிடுச்சு, புகை வருது தெரியுதா உங்களுக்கு? சூடாயிருச்சு, இன்னும் கொஞ்சம் சூடு ஆகணும். லிட்டே உருகுது.